ஹலோ மக்களே, இன்ஸ்டா ஆடை பார்த்து சூப்பர் ஷாப் வெப்சைட்டில் நான் வாங்கின இந்த ப்ராடக்ட் தான் இந்த ஒயர்லெஸ் வேக்யூம் கிளீனர். இது கூட அழகாக இந்த கண்டெய்னர், ஃபில்டர், நாபு, ப்ரஷ்ன்னு சொல்லிட்டு வெல் பேக்டாக கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு 1 வீக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஸோ இதோடைய சக்ஷன் பவர் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம வேரியஸ் பார்ட்டிகளில் வச்சு செக் பண்ணிடலாம். ஸோ நாபே இல்லாமல் எவ்வளோ அழகாக அந்த நட்ஷெல்ஸை இழுத்துருச்சுன்றதை பாருங்கள். செகண்ட், அந்த நாபை போட்டுட்டு நம்ம அந்த அரிசியை இழுக்கிறோம், எந்த அளவுக்கு அது ஒர்க் ஆகுதுன்றதை பாருங்கள். அழகாக எல்லாமே போய் கண்டெய்னரில் செட்டில் ஆகிடுச்சு. தேர்ட் வந்து ப்ரஷ்ஷு மாட்டிட்டு இந்த பவுடரை எடுக்கிறோம், எந்த அளவுக்கு தடமே இல்லாத அளவுக்கு அது இழுத்து இருக்குன்றதை பாருங்கள். எல்லாமே போய் அழகாக அந்த கண்டெய்னரில் செட்டில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த கண்டெய்னரில் இருக்கிறத வெளியே எடுக்கிறது ரொம்பவே ஈஸி. ஒரு விரலில் தள்ளினாலே போதும், அழகாக வெளியே வந்துடும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்றது. ஸோ இந்த கண்டெய்னர் அண்ட் இந்த ஃபில்டர் அண்ட் இந்த நாபு, ப்ரஷ்ஷு எல்லாமே வாஷபிள் தான். இது கூடவே ஒரு சி டைப் டேட்டா கேபிள் நமக்கு வருது சார்ஜ் பண்ணுறதுக்கு.